வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நியூ ஜாவா அதாவது கிளாசிக் ஜாவா அண்ட் ஜாவா 42 ஓட எக்ஸாஸ்ட் நோட் இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேட்க போறோம். Here we go. Yes. பழைய ஜாவாவோட சவுண்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். நீங்கள் பழைய ஜாவாவோட சவுண்டை எதிர்பார்த்து வந்தீங்கன்னா ஐம் ஷூர் யூ கோயிங் டு பி டிசப்பாயிண்டட். எக்ஸாஸ்ட் நோட்டும் கொஞ்சம் ஷாலோவாக தான் இருக்குது. பட் தட்ஸ் ஹவ் இட் இஸ் பீன் டிசைன். பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.